Hi all. பொதுவாவே கேர்ள்ஸ்னா நம்ம ஃபேஸ்க்கு ஏத்த மாதிரி விதவிதமா மாடல் இயரிங்ஸ் போட்டு அந்த அட்டையருக்கு சூட் பண்ணிக்கிறது வழக்கம். எனக்கும் அப்படிதான். ரொம்ப காலமாவே பெரிய பெரிய ஜிம்கி போட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ட்ரெஸ் பண்ணிட்டு போறதுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம். அப்படிதான் விதவிதமா இயரிங்ஸ் போட்டு பாத்தீங்கன்னா என்னோட ஹோல் நல்லாவே பெருசாயிடுச்சு. அதாவது கட் ஆகிற ஸ்டேஜுக்கு ஜஸ்ட் ஒரு முன்னாடி ஸ்டேஜ் தான் இருந்தது. இதுக்கு சர்ஜரி பண்ணுமே நான் ரொம்ப பயந்துட்டு இருக்கும் போதுதான் இன்டர்நெட்ல நான் வின்ஸ் கேர் பத்தி நான் பார்த்துட்டு நான் காண்டாக்ட் பண்ணிட்டு நான் நேர்லயே வந்தேன். பார்த்தோன்னே சொன்னாங்க இது ஈஸியா கியூரபிள், ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்லிட்டு எனக்கு அழகா ட்ரீட்மெண்ட் பண்ணி விட்டாங்க. வித்தின் 15 டேஸ்க்குள்ள நல்லா ஹீல் ஆயிடும், நீங்க திரும்பி வாங்க, இது நல்லா க்ளோஸ் ஆயிடும் சொன்னாங்க. நான் நம்பவே இல்லை. ஒரு சர்ஜரியே இல்லாம இது க்ளோஸ் ஆகுமா, எப்படி மிராக்கிள் தான் நினைச்சிட்டு போனேன். பட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ப மாட்டீங்க, அவ்வளோ பெரிய ஹோல் நல்ல சீல் ஆகி க்ளோஸ் ஆகி கவர் ஆயிடுச்சு. ஆபீஸ்ல கூட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேக்குறாங்க, ஏய் நான் கூட வரேன்ப்பா, என்னை கூட்டிட்டு போப்பான்னு சொல்றாங்க. So this is a very suitable place for girls. யாருக்கெல்லாம் பெரிய பெரிய இயரிங் போடணும்னு ஆசையா இருக்கு, யாருக்கெல்லாம் பெரிய பெரிய ஓட்டை ஆயிடும் பயப்படுறீங்களோ, இனிமே பயமே பட வேணாம். இங்க வாங்க, மேடம் இஸ் தேர். அவங்க உங்களுக்கு அழகா செட் பண்ணி கொடுப்பாங்க. விதவிதமா இயரிங் போட்டு டிங் டிங் நடக்கலாம். பாய்.